எல்லாருக்கும் வணக்கம். இது மதுரை மாவட்டம் கீழக்கோயில்குடி சமீபத்தில் ராகவேந்திரா நகர்னு சொல்லி ஒரு இடத்துல நான் கோழி பண்ணை வச்சுருக்கிறேன். கோழி பண்ணை, ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை 3மே இருக்குது. இது கோழி சம்மந்தமாக என்னென்ன அது அப்படின்றத பேசுகிறதுக்கு நான் இது பண்ணுறேன். என்னோடய பேர் பொன்வைரன். நான் உதவி செயற்பொறியாளர் மின்சார வாரியத்திலேருந்து வேலை பார்த்துட்டு ரிட்டையர் ஆகிட்டேன். இப்போ ஓய்வு பெற்று இந்த கோழி பண்ணை நடத்திக்கிட்டு இருக்கேன். இது நாளைக்கு ஃப்யூச்சருக்கு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த நான் இது பண்ணுறேன். என்னுடைய விளம்பரத்துக்காகவோ இல்லை வேறு இதுக்காகவோ இல்லை. ஸோ அதனால் இதை தெரிஞ்சவங்க பயன்படுத்திக்கலாம், தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கிடலாம். ஸோ அதுக்காக இந்த பதிவை நான் இது பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்புன்றது ஒரு தனி கலை. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல்கள், வளர்ப்பு முறைகள், அதுக்கு உணவு, காற்றோட்ட வசதிகள், ஸோ நீர் மேலாண்மை, ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கோழிக்கு இது பண்ணோம்னு சொன்னால் ஆரோக்கியமான கோழியை வளர்த்து நல்ல முறையில் விற்பனை செஞ்சு லாபகரமாகவும் அதை நடத்தலாம். ஸோ இதுக்காக தான் இந்த இது இந்த பதிவு நான் பதிவிடுறேன். இப்போ நாட்டுக்கோழிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் எத்தனையோ வகைகள் இருக்குது. சிறுவடை இருக்குது, பெருவடை இருக்குது, அசில் கிராஸ் இருக்குது. நாட்டுக்கோழின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் கிரிராஜா, வனராஜா, கிராமப்பிரியா, ஸோ நிறையா இருக்குது. கிளிமூக்கு இருக்குது, விசிறிவால் இருக்குது. ஸோ பல வகைகள் இருந்தாலும் நமக்கு பண்ணையை ஆரம்பித்து லாபகரமான தொழில் ஆரம்பிக்கணும், நல்ல லாபகரமாக கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சோம்னு சொன்னால் பெருவடை, சிறுவடை 2 இது பண்ணலாம். ஆசைக்காக கிண்ணி கோழி வளர்க்கலாம். லாபகரமான இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்க்கணும்னு சொன்னால் வான்கோழி வளர்க்கலாம். ஸோ எல்லாமே நம்ம பண்ணையில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் குஞ்சும் கொடுக்குறோம், ஒரு வார குஞ்சும் கொடுக்குறோம், ஒரு மாத குஞ்சும் கொடுக்குறோம். ஸோ இது கோழியாகவும் கொடுக்குறோம், முட்டைகள் கொடுக்குறோம். ஸோ இது பல இதில் லாபகரமாக ஓட்டணும்னு சொன்னால் இந்த பெருவடை, சிறுவடை இதெல்லாம் நம்ம பண்ணலாம். இப்போ சிறுவடைன்றது பண்ணையில் வச்சு வளர்க்குறது கொஞ்சம் ரேர் தான். இது ஃப்ரீ ரேஞ்சு, வெளியில் விட்டு தோட்டத்தில் ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் இருந்து அந்த இதில் ஃப்ரீ ரேஞ்சில் வளர்த்தோம்னு சொன்னால் சிறுவடைகள் நல்லா வரும். பண்ணையில் வளர்த்து இது பண்ணிங்கன்னு சொன்னால் அது லாபகரமான தொழில் இல்லை. இது 1 கிலோ சிறுவடை கோழி வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 8 மாதம் 9 மாதம் ஆகும். இது பெருவடை கோழிகள் அப்படின்னு சொன்னிங்கன்னா பண்ணை மூலமாக வளர்த்து அதை ஆரோக்கியமாக வளர்த்து நம்ம லாபகரமாக பண்ணணும்னு சொன்னால் பெருவடை தான். இந்த பெருவடை கோழிகள் பார்த்திங்கன்னா 3 மாதத்தில் குறைஞ்சபட்சம் 900 கிராமிலிருந்து 1 கிலோ 1.5 கிலோ வரைக்கும் வரும். நல்ல முறையில் வளர்த்தோம்னு சொன்னால் 1.5 கிலோ கிடைக்கும். 3 மாதம் இதில் 4 மாதத்தில் பார்த்திங்கன்னா 1.5 கிலோ கிடைக்கும். இந்த 4 மாதத்தில் 1.5 கிலோன்ற போது கொஞ்சம் லாபகரமானதாக இருக்கும். நம்ம போட்ட முதலீடுக்கு மேலே ஒரு 10 to 20 இல்லை 30% வரைக்கும் நம்ம லாபகரமாக நம்ம அதை எடுக்கலாம். சிறுவடை அப்படிங்கிறது லாபகரமான ஒரு தொழிலை எடுத்துக்க முடியாது. அதுக்கு இட வசதிகள் அதிகமாக வேணும். 2வது பார்த்திங்கன்னு சொன்னால் வளர்ச்சி ரொம்ப மெதுவாக தான் இருக்கும். இந்த வளர்ச்சிகள் மெதுவாக இருக்கும்போது பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம போடுற தீவனத்தினுடைய செலவும் அதை விற்கக்கூடிய செலவுக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் லாபகரமான இருக்காது. அவ்வளவு முதலீடு அதிகமாக இருக்கும், லாபம் கம்மியாக இருக்கும். ஸோ சிறுவடைன்னு சொன்னால் வீட்டுக்கு ஒரு 10 கோழி 20 கோழி வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அவங்களுக்கு லாபகரமாக இருக்கும். ஏன்னா தீவனம் அதை கான்செப்டே இல்லை. வெளியே மேய்ச்சலுக்கு போய் இலை தலைகளை சாப்பிடும், கரையானை சாப்பிடும். ஸோ அதனால் அது தனி மனிதன் ஒரு 10-20 வரைக்கும் வளர்க்கலாம். இது பண்ணையாக வச்சு இது பண்ணிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சிரமமானது. அதுக்கு ஏக்கர் கணக்கில் தேவை இருக்கும். ஒரு 1000 கோழி வளர்க்கணும்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் 2 ஏக்கர் 3 ஏக்கர் தேவை இருக்கும். ஸோ அதனால் சிறுவடைகள் வளர்க்குறது லாபகரமான லாபம் கம்மி, பெருவடை லாபம் அதிகமாக இருக்கின்றதுனால பெருவடை நம்ம முட்டை கோழிக்கு 2 டைப் இருக்குங்க. ஒன்று கிராமப்பிரியா, இன்னொன்று பார்த்திங்கன்னு சொன்னால் கைராளி. ஸோ இந்த கிராமப்பிரியா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு 300 முட்டை இருக்கும். நோய் தாக்குதல் எதிர்த்து வளரக்கூடிய ஒரு இது. கைராளின்றது PV 380 சொல்லி இப்போ அது இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பட் அது கொஞ்சம் ஃபெயிலியர் மாடல் மாதிரி தான். அது முட்டை 250 300 வரைக்கும் போடும். பட் நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அதை வளர்க்குறது இதை விட கிராமப்பிரியா நீங்கள் போயிடலாம். முட்டை உற்பத்தின்னு சொன்னோம்னா வருஷத்துக்கு 300 முட்டைன்றது கிராமப்பிரியா தான். சிறுவடை பார்த்திங்கன்னு சொன்னால் முட்டைன்னு எடுத்துக்கிட்டால் 12 முட்டையிலேருந்து 16 முட்டை வரைக்கும் ஒரு தடவைக்கு இதாகும். இந்த 16 முட்டையில் 16 முட்டையும் வச்சுக்கின்னு சொன்னால் பொரிக்கிற தன்மை கிடையாது.
ஸோ அது வந்து 10 to 12 முட்டை வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் பொரிப்புத்தன்மை தான் இதாக இருக்கும். அது உட்காந்து காக்கக்கூடிய இடத்துல ஹீட் எப்படி இதாகுதோ ஸோ அதுக்கு தகுந்த இது பண்ணுறோன்னா 12 முட்டை தான் பெஸ்ட்டு. மீதி முட்டையை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம், அப்படி இல்லை நம்ம உபயோகத்துக்கு வச்சுக்கலாம். பெருவடை இது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அதுவும் வந்து 18 முட்டை வரைக்கும் போடும். ஸோ 18 முட்டையில் வந்து நம்ம வந்து 12 முட்டை 13 முட்டை நம்ம வச்சுக்கலாம். மீதி இருக்க முட்டையை வந்து விற்பனை பண்ணி நம்ம இது பண்ணலாம், இல்லை நம்மளே சொந்த யூஸுக்கு வச்சுக்கலாம். இதில் நோய் தாக்குதல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் பெருவடையில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன டே ஓல்டு ஒரு நாள் குஞ்சில் இருந்து சில மருத்துவ இதெல்லாம் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கும். 7 நாள், 14ஆம் நாள், 25ஆவது நாள், இந்த 3 தடவை வந்து தான் சொட்டு மருந்து கொடுக்க வேண்டியிருக்கும். 7ஆம் நாள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் B1 கொடுக்க வேண்டியிருக்கும். 14ஆவது நாளில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஐபிடின்னு சொல்லிட்டு இது ஒன்று. ஸோ 25ஆவது நாள் பார்த்திங்கன்னா லசோட்டான்னு சொல்லிட்டு 3 வந்து இது பண்ணிக்கிறணும். ஸோ 3 பண்ணிவிட்டு திரும்ப வந்து 45ஆவது நாளில் பார்த்திங்கன்னு சொன்னால் சிக்கன் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு அம்மை நோய்க்காக ஒரு தடுப்பூசி ஒன்று போடணும். அதே போல் இந்த இது வந்து வெள்ளைக்கிழிச்சல் நோய், ராணிக்கட்டு நோயின்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளைக்கிழிச்சல் நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு ஒவ்வொரு 3 மாதம் முட்டைக்கோழியாக இருந்தால், கறிக்கோழியாக இருந்தால் 3 மாதத்துக்குள்ளே விற்றுடலாம். ஆனால் முட்டைக்கோழியை வளர்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் 3 மாதத்துக்கு ஒரு தடவை R2B RDVKன்னு சொல்லுவாங்க, R2Bன்னு சொல்லலாம். ஸோ ஏதாவது ஒரு மருந்து வந்து நீங்கள் வந்து ரெக்கையில் வந்து போட்டு அதை பாதுகாத்துக்கிறது நல்லது. இது வந்து ராணிக்கட்டு நோயின்னு வந்துச்சுன்னு சொன்னாலே வளர்க்குறது வந்து ஒரு தடவை வந்துச்சுன்னு சொன்னால் இழப்பீடு வந்து ஜாஸ்தி இருக்கும். அதை தடுக்கிறதுக்காக 3 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து தடுப்பூசி R2B RDVK போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் சிறுவடைக்கு வந்து இது மாதிரி செஞ்சிட்டோம்னு சொன்னால் இழப்பீடு தவிக்கலாம். இது வந்து ஃப்ரீ ரேஞ்சில் வெளியே விட்டு வளர்க்குறதுனால அது நோய் தாக்குதலை வந்து எதிர்த்து அது நிற்கும். ஸோ அதனால் அந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த F1 B1 லசோட்டா இதெல்லாம் போட்டு வளர்த்திங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சிறுவடை வந்து ஒரு வீட்டில் வந்து 50 கோழி வளர்க்குறாங்கன்னு வச்சு 50-100 கோழி வளர்த்தாங்கன்னா ஸோ அந்த கோழியினுடைய தன்மை எப்படின்னு சொன்னால் அது ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையில் வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. என்ன காரணம் கேட்டிங்கன்னா வெளியே சாக்கடை இருக்கும், சாக்கடையில் போய் வளர்ப்போம், அதில் உள்ள புழுவை பிடிச்சி சாப்பிடும், மலம் இருந்துச்சு மலத்தில் போயிட்டு வாய வைக்கும். ஸோ அதை வந்து ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையில் சிறுவடை வளராது. ஸோ பட் அது அலைஞ்சு இது பண்ணுறதுனால அதனோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கூடிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் மீறி வரும். அப்போ வந்து ஒரு 3 மாதம் கழித்து இந்த R2B இன்ஜெக்ஷன் போடலைன்னு சொன்னால் அதுவும் அந்த 50 கோழியில் 100 கோழி இருந்தாலும் கூட ஸோ நோய் தாக்குதலில் எல்லாம் இறக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் சிறுவடையாக இருந்தாலும் பெருவடையாக இருந்தாலும் அந்த மருந்துகள் கரெக்டான நேரத்தில் கொடுத்து வளர்த்திங்கன்னு சொன்னால் இது ரொம்ப ரொம்ப லாபகரமான தொழில். இதை எல்லாருமே வீட்டில் செய்யலாம். வீட்லேயும் வளர்க்கலாம், மொட்டை மாடியிலையும் வளர்க்கலாம். வீட்டில் குறைஞ்ச இடம் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு சென்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் ஒரு 20-30 கோழி 40 கோழி ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்குற மாதிரி வளர்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லது. இது தீவனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் காய்கறிகள், இந்த வீட்டில் கட் பண்ணி வீணாகிற காய்கறிகள், பழைய சோறு, பழைய சோறு அரிசி போடக்கூடாது, பழைய சோறு போடலாம், தவிடு பிணைஞ்சு வைக்கலாம். தாது உப்புன்னு சொல்லிட்டு நம்ம பல்கலைக்கழகம் திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற அந்த இதில் போயிட்டு வாங்கினீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ 45 ரூபா தான். இந்த 45 ரூபான்றது வந்து ஒரு நாளைக்கு ஒரு 10 கோழி வளர்க்குறவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வரும் அந்த ஒரு கிலோ. தாது உப்பு போட்டிங்கன்னு சொன்னால் அந்த கோழி வந்து இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு நோய் வந்து தாக்கு பிடிக்கக்கூடிய திறமை வந்து அதுக்கு இருக்கும். அதனால் அவங்ககிட்ட போய் அந்த கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் அவங்ககிட்ட போயிட்டு 1 கிலோ தாது உப்பு வாங்கினீங்கன்னு சொன்னால் வெறும் 45 ரூபா தான். ஸோ அங்கே போய் நம்ம வாங்கி அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ எளிமையாக வளர்க்கலாம். வீட்லேயும் சரி வெளியில் ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்குறவங்க வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக, அதுக்குன்னு மெனக்கெட தேவையில்லை. 10 கோழியிலேருந்து 50 கோழி வரைக்கும் யாருமே மெனக்கெட தேவையில்லை. அதுக்கு மேலே போகும்போது தான் பண்ணை வச்சு அதுக்கு நோய் பராமரிப்பு, தீவன உற்பத்தி, நீர் மேலாண்மை இது எல்லாமே நம்ம கொஞ்சம் கவனத்துக்கு கொண்டு வரணும். இப்போ கண்டிப்பாக வந்து ஒரு மனிதன் வந்து எந்த ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிட்டால் தான் அது மேலே வந்து நம்ம டெவலப் பண்ண முடியும். ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறத விட தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்மளுடைய ஸ்டைலில் பண்ணுறது வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. அங்கே போயிட்டு இது பண்ணிக்கிட்டுன்னு சொன்னால் என்னென்ன நோய்கள் வரும், என்னென்ன எப்படி பராமரிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவங்க ஈஸியாக சொல்லி கொடுப்பாங்க. அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஃபர்தராக வந்து நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் லோன் வாங்கிக்கலாம், பேங்க் மூலமாக லோன் வாங்கிக்கலாம், ஃபோட்டோ ஒட்டியே அவங்க சர்டிஃபிகேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து பயிற்சி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இதுக்கு முதலீடுன்றது எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கம்மி. மற்றதில் மாடு ஆடு வளர்க்குறதுன்னு சொன்னால் முதலீடு வந்து நீங்கள் பரன் போடணும். ஆடுகளை வளர்க்குறது வந்து ஒரு 2 ஆடு வளர்த்தாலே 15,000-20,000 வந்து ஆகும். இதுக்கு அப்படி கிடையாது. ஒரு 100 கோழி மிஞ்சி போச்சுன்னு சொன்னால் இன்றைக்கி ரேட் வந்து 10,000-12,000 ரூபா தான். ஸோ அந்த 12,000 ரூபாயில் ஒரு ஷெட்டு ஒன்று போட்டு, இல்லை ஷெட்டு இல்லைன்னு சொன்னாலும் உங்கள் தோட்டத்தில் தென்னை மரம் இருக்கும், மாமரம் இருக்கும். ஸோ இந்த மரத்துக்கு கீழே வந்து இந்த கோழிகளை குஞ்சுகளை 1 மாதம் குஞ்சாக வாங்கி அந்த தோட்டத்துக்குள்ளே விட்டு நீங்கள் அதை வளர்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கே தெரியாமல் உங்களுக்கு பராமரிப்பே அந்த தேவையில்லை. ஃப்ரீ ரேஞ்சில் விட்டிங்கன்னா பராமரிப்பு கம்மி. நீங்கள் கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சு இது பண்ணிங்கன்னு சொன்னால் பராமரிப்பு வந்து அதிகமாக தேவை இருக்கும். ஸோ ஃப்ரீ ரேஞ்சில் விட்டு வளர்த்துனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு வருமானம் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 மாதத்தில் இல்லை 4 மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து ஒரு 1.5 கிலோ 2 கிலோ வரைக்கும் 2 கிலோ ரேஞ்சில் வந்துடும். ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ வந்து இப்போ 350 ரூபாயிலேருந்து 400 ரூபாய்க்கு வரைக்கும் இதாகுது பெருவடை. அதே இது சிறுவடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 450லேருந்து 500 ரூபா வரைக்கும் போகுது. ஸோ அந்த வளர்ப்பு வந்து நீங்கள் வந்து மெனக்கெட்டு வளர்க்க தேவையில்லை. கூண்டில் வளர்த்திங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மெனக்கெடணும். ஃப்ரீ ரேஞ்சில் விட்டு வளர்த்திங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு ஒரு ரொம்ப கேர் எடுக்க தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி வளர்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமான ஒரு முதலீடு வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஸோ அதனால் அது வளர்க்குறது வந்து நல்லது. சிறுவடை குஞ்சு வந்து இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பெருவடை கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அது வந்து கிராஸை கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்களால அதை வளர்க்க முடியும்னு சொன்னால் அந்த கிராஸு வந்து பார்த்திங்கன்னா மூர்க்க குணமான உள்ள ஒரு கோழி, மூர்க்க குணமானது போந்தா கோழின்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு முடியெல்லாம் பிச்சுக்கிறோம். கடைசியில் நீங்கள் விற்க போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் முடியே இருக்காது. அது 100 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா, 80 ரூபாய்க்கு கிலோ 80 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. ஸோ அது வந்து இது கிடையாது. வாங்கும்போதே ஒரு தரமான ஒரு கம்பெனியில் பெருவடை அப்படின்னு சொல்லி ஒரிஜினல் பெருவடை, ஒரிஜினல் சிறுவடை அப்படின்னு சொல்லி இது பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிராமத்தில் இருக்கிறது எல்லாமே சிறுவடைன்னு சொல்கிறாங்க. பட் அது பியூர் சிறுவடை கிடையாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த கிரிராஜா வனராஜாலாம் வாங்கி வளர்த்துறாங்க. வளர்த்த பிறகு ஒரு 3 மாதம் கழித்து தான் தெரியுது கிரிராஜா வனராஜான்னு சொல்லிட்டு. இந்த கிரிராஜா வனராஜா வந்ததுனால எல்லாமே கிராஸ் ஆகிடுது. சிறுவடை கூடியும் எண்ணெய் செய்கிறது. ஸோ பெருவடை கூடியும் எண்ணெய் செய்கிறதுனால அது ஒரிஜினல் பெருவடையா, ஒரிஜினல் சிறுவடையா, இல்லை கிரிராஜாவா வனராஜாவா அப்படின்றது எதுவுமே தெரியாமல் போகிறதுனால ஏதாவது அந்த பிறந்த குஞ்சில் ஒரே பேட்சாக இருந்துச்சுன்னா 100 வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் ஒரே பேட்சில் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த இதை வாங்கிட்டீங்கன்னா நல்லது. இது நீங்கள் தனித்தனியாக போயிட்டு ஒருத்தர்கிட்ட சேவல் வாங்க, ஒருத்தர்கிட்ட கோழி வாங்க, அந்த மாதிரி இது எண்ணெய் சேர்ப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அது எல்லாமே கலப்படமாக ஆயிடும். இருவட்டுன்னு சொல்லுவாங்க அதை. ஸோ அந்த இருவட்டு இல்லாமல் வளர்த்து ஒரு இடத்துல மொத்தமாக 100 வாங்கினீங்கன்னு சொன்னால் அது பெருவடையாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சிறுவடைன்னு சொன்னால் சிறுவடை மாதிரி நம்ம பண்ணையிலையும் கிடைக்கிது. லோக்கலில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் வேறு எங்கேயும் இப்போ அங்கே குஞ்சு இது இங்குபெட்டர் வச்சு யாரும் இது பண்ணலை. நம்ம இங்குபெட்டர் வச்சு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இங்குபெட்டருக்கும் சேவல் இது பண்ணுறதுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஒன்லி ஃபார் டெம்பரேச்சர் தான். ஸோ இந்த டெம்பரேச்சர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் கோழி கொடுக்குற டெம்பரேச்சரும் இங்குபெட்டரில் கொடுக்குற டெம்பரேச்சரும் எல்லாம் ஒன்று தான். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அதை எடுத்து ஒரு நாள் குஞ்சில் வந்து மேரக்ஸ்ன்னு சொல்லி ஒன்று இது பண்ணுறோம், அதில் சென்டாமைசின்னு சொல்லி ஒரு இது போடுறோம். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்காக அந்த 2 இது பண்ணுறோம். கோழிகிட்ட வந்து வளர்கிறது வந்து பார்த்திங்கன்னா தாய்மை உணர்வோடு வளர்கிறதுனால அது நோய் எதிர்ப்பு சக்தியை தன்னால் கூட்டிக்கிறது. இதில் வந்து இங்குபெட்டரில் இது பண்ணுறது வந்து நம்ம வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை இது பண்ணுறதுக்காக கிரியேட் பண்ணுறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இது பண்ணுறோம். அதை இங்குபெட்டருக்கும் ஹீட்டு கொடுக்குறோம், ஆர்டிஃபிஷியலாக கொடுக்குறோம், அது இயற்கையாக இருக்குது. ஸோ ரெண்டுமே ஒன்று தான், அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. கோழிகள் வந்து ஒரு 10-20 கோழி, ஒரு 20 கோழி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 20 கோழின்னு வந்து 20 முட்டை இடும்போது ஆரம்ப ஸ்டேஜில் உள்ள முட்டைகள் பூராமே வந்து நாளாயிடும். அடக்காக்கிறதுக்கு நாளாகும். அடக்காக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 14-15 நாளில் அடக்காக்கும். ஸோ இந்த 15ஆம் நாளில் அடக்காக்க ஆரம்பிச்சுன்னு சொன்னால் இந்த முன்னாடி போட்ட முட்டைகள் எல்லாமே பார்த்திங்கன்னு சொன்னால் 7 நாளில் கருக்கூட ஆரம்பிச்சிடும். இந்த 7 நாளில் கருக்கூட்டுறது வந்து 14ஆவது நாளில் அடக்கு காக்கிறதுனால கருக்கோடி அது குறிப்பிட்ட உஷ்ணம் வந்து அதில் முட்டையில் கிடைக்காதனால அந்த கரு வந்து உற்பத்தியாகி அப்படியே அழிஞ்சு போயிடும். ஸோ அதனால் வந்து இங்குபெட்டர் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு 120 முட்டை, ஒரு 150 முட்டை, இல்லை 200 முட்டை வச்சுக்கிற மாதிரி ஒரு இங்குபெட்டர் வச்சுட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு போடுற முட்டை எல்லாத்தையுமே எடுத்து இங்குபெட்டரில் வச்சு அதை தனியாக இது பண்ணிக்கலாம். ஸோ அடை வச்சு மீதி முட்டைகளை வந்து அடை வச்சு அது மூலமாக குஞ்சுகளை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இது முட்டைகள் வந்து
கருக்கூடி சேச்சுரேஷன் ஆகி முட்டை வளர்ச்சி அந்த கரு வளர்ச்சி இல்லாதனால முட்டை வந்து கொள்ளு முட்டையாக போயிடும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு வந்து இங்கே போட்டும் வச்சுக்கலாம், அடையும் வச்சுக்கலாம். அந்த இதில் மெயின்டைன் பண்ணக்கூடியது வந்து ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணணும், ஈரப்பதம் வந்து மெயின்டைன் பண்ணணும், டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் வெயிட் அதிகமாக இருந்தாலும் இதாக இருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய ஹியூமிடிட்டி வந்து ஈரப்பதத்தை வந்து கரெக்டான இதில் கொடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அது சம்மராக இருந்தாலும் சரி, அது வின்டராக இருந்தாலும் சரி, ஸோ பொறிப்புத்தன்மை ஈக்குவலாக இருக்கும். சிறுவடை வந்து ஒரு 12 முட்டை தான் ஏறும். 12 முட்டைன்னு சொன்னால் ஒரு முட்டை வந்து 7ஆம் நாளில் கரு குடிச்சுன்னு சொன்னால் 10ஆம் நாளுக்குள்ளே அந்த ரிக்வர்டு ஹீட்டுன்னு சொல்லுவோம்ல, ரிக்வர்ட் டெம்பரேச்சர், அந்த டெம்பரேச்சரை வந்து கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அந்த கரு வந்து வளர்ச்சி அடையும். ஸோ 7ஆம் நாளில் கூடின கரு 10ஆம் நாளுக்குள்ளே வந்து அந்த டெம்பரேச்சர் கிடைக்கலன்னு சொன்னால் அது அப்படியே அந்த கரு வந்து வளர்ச்சி இல்லாமல் அப்படியே இதாகிடும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே பட்டு போகிறோம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு 12 முட்டை நம்ம வச்சோம்னா அந்த முட்டையை பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு தனி டெக்னிக் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முட்டையை எடுத்துகிட்டு மணல் சாம்பல் கலந்த ஒரு மண்பானையில் வச்சு அதை மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஈரத்துணி போடும். ஸோ இந்த ஈரத்துணி போட்டு இது பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த மொராலஸ் ஃப்ரிட்ஜ் மாதிரின்னு வச்சுங்களேன், ஃப்ரிட்ஜ் மாதிரி அந்த பானைக்குள்ளே வச்சுட்டேன்னு சொன்னால் அந்த 7ஆம் நாள் கரு கூடுறது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு 10ஆம் நாள் இதாகும். ஸோ 10ஆம் நாள் 12ஆம் நாளில் சிறுவடை கோழி எல்லாமே அடகாக்க வந்துடும். இப்போ இந்த முட்டையெல்லாம் எடுத்து அங்கே உள்ளே வச்சுட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஸோ எல்லா குஞ்சு 12 முட்டை வைக்கிறேன்னா 12 குஞ்சு வெளியே வந்துடும். இது இல்லாமல் முட்டை போடுற இடத்துல அப்படி அப்படியே கிடந்துச்சுன்னு சொன்னால் 10 நாள் கழித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முட்டை வந்து கரு கூடாதனால அது பொரிக்காது. 12 முட்டை வச்சிங்கன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு 4 குஞ்சு இல்லை 5 குஞ்சு தான் பொரிக்கும். மீதி எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணால் முட்டையை வந்து பாதுகாக்கணும். அது என்றைக்கு இந்த முட்டை போடுதுன்னு சொல்லி ஒரு பென்சிலில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி தேதி 22/6 போட்டிருக்குன்னு சொன்னால் எழுதி வச்சுட்டு அது 10 நாளுக்குள்ளே வந்து எந்த கோழி அடக்கி வருதோ அந்த இதில் வந்து அந்த முட்டையை வச்சு விட்டுறலாம். அப்படி இல்லாமல் தனியாக எடுத்து அது பராமரிப்பு இல்லாமல் வச்சுருந்தீங்கன்னா முட்டை எல்லாமே குழு முட்டையாக போயிடும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறவங்க என்ன ஒரு தப்பு பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த முட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வந்து அடையில் வைக்கக்கூடாது. ஒரு 24 மணி நேரம் வந்து வெளியே வச்சு அந்த கூலிங் வந்து இல்லாமல் ஆன பிறகு அதுக்கு பிறகு தான் முட்டையில் வைக்கணும். ஸோ அதை பண்ண மாட்டாங்க. நேராக அடையில் போய் வச்சோன்னா என்ன ஆகும்னா மேலே இருக்கிறது வந்து ஹீட் ஆகும், உள்ளே இருக்க கூலிங் வந்து அப்படியே இருக்கிறதுனால அந்த கரு வந்து அழிஞ்சு போயிடும். ஸோ அதை இது பண்ணுறதுக்காக வந்து என்ன 24 மணி நேரம் தனியாக வச்சுட்டு நார்மல் ஹீட்டில் வச்சுட்டு அதுக்கு பிறகு அடையில் வச்சிங்கன்னா அது நல்லாயிருக்கும். அது யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. அதை பண்ணிட்டாங்கன்னா சரியாக வந்துடும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோஸ்கோப் மூலம் பார்த்திங்கன்னா ஒரு 28,000 to 30,000 ஹோல் இருக்கும் அந்த முட்டையில். ஸோ அந்த இதை வந்து அதை கழுவும் போது என்னன்னு சொன்னால் அந்த தண்ணியில் இருக்க தூசி போய் அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 0 எமரி வாட்டர் எமரின்னு சொல்லுவாங்க. அந்த எமரியை வச்சு அந்த மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் அந்த எமரி மட்டும் போட்டிங்கன்னு சொன்னால் அந்த ஓட்டையும் அடைபடாது, அந்த முட்டையும் வந்து தரமானதாக வச்சுக்கலாம். அதாவது அந்த தண்ணியோடு கொண்டு போய் வச்சிங்கன்னு சொன்னால் தண்ணி வச்சுட்டு ஒரு இடத்துல வச்சிங்கன்னு சொன்னால் அந்த கீழே இருக்கிற பூரா அந்த தண்ணியில் பிடிச்சிக்கிறோம். தண்ணியில் அந்த மணலாக இருந்தால் மணல் பிடிச்சிக்கிறோம், சாம்பலாக இருந்தால் சாம்பல் பிடிச்சிக்கிறோம். ஸோ அந்த ஓட்டையை அடைச்சிட்டோம்னா உள்ளே போகிற அந்த ஆக்சிஜன் வந்து இதை இல்லாதனால முட்டை வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முட்டையை உடைச்சி ஊற்றுனீங்கன்னு சொன்னால் அந்த மஞ்சக்கரு வந்து பார்த்திங்கன்னா தனியாக நிற்கும். ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையை உடைச்சோடனே உள்ளே பார்த்திங்கன்னா லைட் பிங்க் கலர் இருக்கும். அந்த ஓட்டுடைய இதில் சைஸு உள்ளே பார்த்திங்கன்னா லைட் பிங்க் இருக்கும். ஸோ அது எல்லாமே ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை தான். மூணாவது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சைஸ் வந்து எப்படி இருந்தாலும் சொல்லி 42 to 48 கிராமுக்கு மேலே போகவே போகாது. இது பார்த்திங்கன்னு சொன்னால் இது வெயிட் பண்ணி பார்த்திங்கன்னு சொன்னால் 42 to 48 தான் இருக்கும். இந்த சைஸ் வந்து போல தான் இருக்கும், இதுக்கு மேலே வந்து இருக்காது. இந்த நாட்டுக்கோழி முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராய்லர் முட்டையில் கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். அந்த இதை உடச்சி ஊற்றுனீங்கன்னு சொன்னால் அந்த மஞ்சக்கருவும் அந்த வெள்ளைக்கருவும் வந்து கலந்து வந்துடும். பட் இதில் என்ன ஆகும்னா உடச்சி ஊற்றுனோடனே அந்த மஞ்சக்கரு தனியாக நிற்கும். இதை உடைச்சிட்டு இந்த ஓடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பிங்க் கலர் இருக்கும். ஸோ அந்த இதை வச்சு நம்ம வந்து நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி நம்ம நியூட்ரியன் கண்டென்ட் வந்து ஈக்குவல் தான். பட் என்ன வந்து டேஸ்ட் அது அவ்வளோதான். நாட்டுக்கோழி முட்டைக்கும் இந்த இதுக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது ஆம்லெட் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி கவிச்சி இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே சத்து ஒன்று தான். நாட்டுக்கோழி முட்டைன்றது வந்து பார்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் ஒரு இது வச்சுக்கலாம், ஒரு நூல் ஜாஸ்தி இருக்கும். அதாவது இதில் நியூட்ரன் கண்டென்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இதனோட அதனோட கம்பேர் பண்ணும்போது பர்சன்டேஜ் வைஸில் ஒரு 10-20% வந்து இது நல்லாயிருக்கும், அது கம்மியாக இருக்கும். கிண்ணி கோழியும் சரி, வான்கோழியும் சரி, கருங்கோழி. ஸோ இப்போ நம்ம பண்ணையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிறுவடை, பெருவடை, கடக்கநாத்து, வான்கோழி, கிண்ணிக்கோழி. இந்த கிண்ணிக்கோழி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பண்ணை எடுத்துக்கிட்டிங்கன்னா பண்ணையில் ஒரு 10 கோழி இல்லை 20 கோழி வளர்த்துட்டிங்கன்னு சொன்னால் ஒரு சவுண்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
வெளியே வந்து ஏதாவது ஒரு பாம்பு இல்லை ஏதாவது ஒரு கீரி இது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு அதை வளர்க்குறது நல்லது. வான்கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இப்போல்லாம் நிறைய பேர் விழிப்புணர்வோட வந்து வான்கோழி வளர்க்கணும்னு சொல்லி வர்றாங்க, எல்லோரும் கேட்குறாங்க. இப்போ இந்த வான்கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதம் குஞ்சு, ஒரு நாள் குஞ்சில் வந்து இறப்பு அதிகமாக இருக்கும், வளர்த்து கொண்டு வர முடியாது. ஒரு மாதம் குஞ்சு வாங்கினாங்கன்னு வச்சுங்களேன், அதை வாங்கி இது பண்ணாங்கன்னா ஜஸ்ட் ஒரு 8 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ, இப்போ இது ஆணாக இருந்துச்சுன்னு சொன்னால் 8 கிலோ வந்துடும், பெட்டையாக இருந்துச்சுன்னு சொன்னால் 4-4.5 கிலோ வந்துடும். ஸோ ஒரு கிலோ வந்து 200லேருந்து 250-300 ரூபா வரைக்கும் போகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அது கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு, ஸோ அந்த மாதிரி வான்கோழி பிரியாணி போடுறதுக்கு நிறையா டிமாண்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வான்கோழியெல்லாம் வந்து வளர்க்கலாம். இப்போ இடங்கள் நிறையா இருக்குன்னா அதுக்கு தீவனம் போட்டு கட்டுப்படி ஆகாது. வான்கோழிக்கு வந்து தீவனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரத்துக்கு வந்து 1/4 கிலோ சாப்பிடும், அதனால் அது பண்ண முடியாது. அதுக்கு வந்து புல் தான் நிறையா கொடுக்கணும். அது அந்த மூக்குத்தி பூன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நல்லா சாப்பிடும். அருகம்புல், அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, ஸோ இதெல்லாம் நிறையா கொடுத்து வளர்த்திங்கன்னு சொன்னால் வான்கோழிக்கு வந்து செலவு இருக்காது, ஆனால் இது ஜாஸ்தி, லாபம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஒரு 4 கிலோ அப்படின்ற போது 250 ரூபா வச்சுக்கிட்டாலும் கூட உங்களுக்கு 1000 ரூபா, ஒரு 6 மாதத்தில் வந்து ஒரு வான்கோழி வளர்த்து ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சு பண்ணலாம். ஸோ அதுக்கு டிமாண்ட் வந்து கிறிஸ்மஸும் நியூ இயருக்கும். இது அதுக்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லோரும் வான்கோழி பிரியாணி சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்றாங்க, ஆனால் வான்கோழி கிடைக்கிறது இல்லை அப்படின்றத ஒரு இது. ஸோ இதை வளர்த்து நீங்கள் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். சத்து வந்து நாட்டுக்கோழின்றது வந்து அதனுடைய டேஸ்ட்டு வேறு, வான்கோழின்றது அது ஒரு டேஸ்ட் வேறு. பட் இதை வந்து வான்கோழியை வந்து குழம்பு வைக்க முடியாது, நாட்டுக்கோழியை வந்து குழம்பு வச்சுக்கலாம். குழம்பு வச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். வான்கோழி வந்து பிரியாணிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி இந்த செம்பரியாடு வெள்ளாடுக்கு உள்ள டிஃப்ரென்ஸோ அது அந்த இருக்கும். செம்பரியாடு வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு நல்லாயிருக்கும், வெள்ளாடு வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் தான். பட் எல்லோரும் சாப்பிட்லாம். கொஞ்சம் என்ன மசாலா கொஞ்சம் ஏற்றினீங்கன்னு சொன்னால் எல்லாமே டேஸ்ட்டாக வர ஆரம்பிக்கும். கின்னி கோழி வந்து பாதுகாப்புக்காக, அதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஒரு 1000 கோழி 5000 கோழி வளர்க்குறீங்கன்னு சொன்னால் அந்த 5000 கோழியை இது பண்ணுறதுக்காக ஒரு ஃபார்மேஷன் போட்டுக்கிறணும். ஒரு பண்ணை இருக்கும், பண்ணையை சுற்றி வர்றது மாதிரி கின்னி கோழியை நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அந்த கோழி எல்லாமே எந்த ஒரு சின்ன ஒரு பள்ளியை கூட உள்ளே விடாது, கத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த கத்த ஒரு பாம்பாக இருந்தாலும் சரி, கீரியாக இருந்தாலும் ஓடிடும். ஸோ அதை பாதுகாப்புக்காக அதை வந்து வளர்க்கலாம். பட் கின்னி கோழி மட்டும் வளர்த்துமன்னு சொன்னால் அது வந்து கின்னி கோழி வந்து இப்போ மக்கள் மத்தியில் வந்து அது விரும்பி சாப்பிட மாட்டாங்க, பாதுகாப்புக்காக வச்சுக்கிறாங்க. அதை விரும்பி சாப்பிட்ற நேரத்தில் நீங்கள் பண்ணையாகவே இப்போ ஆரம்பிக்கலாம். கின்னி கோழி முட்டை போடும், பட் அடக்காக்காது. கின்னி கோழி வந்து பார்த்திங்கன்னா முட்டை போட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு 150லேருந்து 200 முட்டை வரைக்கும் போடும். அது போடுற முட்டை வந்து எந்த இடத்துல போடுதுன்னு நம்மளுக்கே தெரியாது. ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு ஒளிஞ்சு போட்டுவிட்டு வந்துடும். நம்ம தான் தேடி பிடிச்சி அதை இது பண்ணி இங்கு பட்டில் வைக்கணும். அப்படின்னு நாட்டுக்கோழி அடையில் வச்சு விட்டீங்கன்னு சொன்னால் அது கின்னி கோழி பொறிச்சு வந்துடும். இப்போ கின்னி கோழி 1 மாதம் கோழின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் 260 ரூபா. இன்றைக்கி ரேட்டு வந்து 260 ரூபா. வான்கோழி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 250-60 கேஜின்னு. கின்னி கோழி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு 200-250 கிராம் இருக்கும். வான்கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 கிராம் இருக்கும். வீட்டில் இருக்க சின்ன குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு 1 முட்டையிலேருந்து 2 முட்டை வரைக்கும் கொடுக்கலாம். இதில் வந்து இருக்கிறதுலே நல்ல முட்டை அப்படின்னு சொன்னால் கடக்நாத் முட்டை தான். கடக்நாத் முட்டை வந்து மருத்துவ ரீதியாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அது கொடுக்க வந்து பிரெயின் ஆக்டிவிட்டீஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து சின்ன குழந்தைகளுக்கு வந்து கடக்நாத் முட்டை கொடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு கொஞ்சம் சீப்பாகவும் இருக்கணும், பெஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நாட்டுக்கோழி சிறுவடை முட்டை இல்லை பெருவடை முட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லி வந்து ஒரு முட்டை, அதாவது கலப்படம் இல்லாத ஒரு நாட்டுக்கோழி முட்டை வந்து நீங்கள் கொடுக்குறது, குழந்தைகளுக்கு கொடுக்குறது. அதே மாதிரி ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைகளுக்கு அந்த மாதிரி கொடுக்குறது வந்து கொஞ்சம் நல்லது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைகளுக்கு வந்து டெய்லி வந்து ஒரு முட்டைன்றது கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்ன வருதுன்னு சொன்னால் மஞ்சள் கருவில் வந்து கொழுப்பு சத்து கொஞ்சம் அதிகம். ஸோ அந்த கொழுப்பு சத்து அதிகம்ன்றது 4 முட்டை 5ன்ற போது அவங்களுடைய கலோரிஸ் வந்து கூட ஆரம்பிச்சிடும். அவிச்சு சாப்பிட்றது என்னன்னு சொன்னால் எண்ணெய் இல்லாமல் இருக்கும், அதனுடைய முழு சத்து வந்து அதுக்கு போய் சேர்ந்துடும். இந்த எண்ணெயை போட்டு பாயில் பண்ணதுனால அதனால் சில சத்துக்கள் அதில் குறையும். பாயில் பண்ணி கொடுக்குறது இருக்குது பெஸ்ட்டு. சின்ன குழந்தைங்களுக்கு மஞ்சக்கரு கூட கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு 50 வயசுக்கு மேலே வரவங்களுக்கு மஞ்சக்கரு எடுத்துகிட்டு அந்த வெள்ளைக்கரு மட்டும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நாட்டுக்கோழி, அந்த மாதிரி வான்கோழி, கின்னி கோழி இதெல்லாம் வளர்க்குறவங்க வந்து எந்த நேரத்துலேயும் வந்து என்னோடய நம்பர் வந்து இதில் இருக்கும். அந்த நம்பரை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கோ, ஏன்னா நல்ல முறையில் இப்போ நான் சொல்கிறது வந்து 100 பேர்த்தில் வந்து 10 பேருக்கு இருந்துச்சு சொன்னால் நான் சொன்னதில் ஒரு நல்ல ஒரு அர்த்தம் இருக்கும். 10 பேர் வந்து அதை பண்ணையாக வச்சு இது பண்ணாங்கன்னா நம்ம ரொம்ப அருமையாக அவங்களும் வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த
நாட்டுக்கோழி இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி இன்றைக்கி உள்ள இதை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியலை. ஏன்னா அவ்வளவு டிமாண்ட் இருக்குது. நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, வான்கோழியாக இருந்தாலும் சரி, கிண்ணி கோழியாக இருந்தாலும் டிமாண்டு நிறையா இருக்குது. ஸோ அதனால் ஒரு 10 பேர் இதை வந்து இது பண்ணி ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெஜ் மற்றும் நான்வெஜ் சமையல் குக்கிங் ரெசிபிகளை தமிழ் குக்கிங் ரெசிபி சேனலில் கண்டு மகிழுங்கள். சேனலை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள்.